ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம vlog நம்பர் 2 ஓகேங்களா. இங்கேயும் ஒரு ஏசி நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் வந்து இப்போ எதுவுமே இல்லை. இப்போ இன்டோர் போட்டதுக்கப்புறமும் ஃபிட் பண்ணதுக்கப்புறமும் நான் ரெண்டுமே காமிக்கிறேன். ஃபஸ்ட் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கிட்டாங்க. பின்னாடி வந்து இந்த ஹோல்ஸ் வந்து இந்த பக்கமாக தான் வரணும். அதுக்கப்புறம் பைப்லைன் கொடுத்து அந்த சைடு ஒரு ஹோல்ஸ் போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் இன்டோர் வந்து செட் பண்ணிவிட்டு இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்டோர் வந்து புதுசு அப்படின்றதுனால இன்டோர் அவுட்டோர் ரெண்டுமே புதுசு. அதுக்கு வந்து ஒயர் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்து நாங்கள் செட் பண்ணிக்கிட்டோம். செட் பண்ணதுக்கப்புறம் அவுட்டோரு அது எல்லாமே பைப் எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஒயர் எல்லாமே கரெக்டாக இருக்கா, லீக்கேஜ் ஏதாவது இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டாங்க. அது கூட வந்து ரிமோட்டு அது எல்லாமே செட்டாகவே கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே பார்த்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிக்கிட்டாங்க. ஓப்பன் அன்பாக்சிங் மாதிரி பண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டாச்சு. இதுக்கப்புறம் ஏசி வந்து மாட்டுறது, ரிமூவ் பண்ணுறது எல்லாமே காமிக்கிறேன். அவுட்டோர் ஒன்று பெருசாக ஒன்று இருந்துச்சு, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இது வந்து இன்வெர்ட்ரு அவுட்டோரு. ஸோ வந்து லைட் வெயிட்டாக தான் இருக்கும். அது ஒரு ஆளே தூக்கிட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு தான் அது வந்து வெயிட் இருக்கும். பட் ஆனால் இதுக்கு முன்னாடி இருக்கிற அவுட்டோர் பார்த்திங்கன்னா செம்ம வெயிட்டாக இருக்கும். அதெல்லாம் ஒரு 4-5 பேர் சேர்ந்து தான் தூக்க முடிஞ்சுது. இது வந்து ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்டோருக்கு வந்து கேஸ் எல்லாம் அதிலே இருக்கும். அது எல்லாமே லீக் இருக்கா அப்படின்றதுக்காக புதுசுன்றதுனால செக் பண்ணிக்கிட்டோம். பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதெல்லாமே ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பேனாசோனிக்கு நல்ல கூலிங் நல்லா வரும் அப்படின்ற காயில் வந்து இதில் தான் ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் வந்து இன்டோர் வந்து பேனாசோனிக் வாங்கினாலே பார்த்திங்கன்னா கூலிங் நல்லா வரும், அதிகமாக டக்குன்னு கூலிங் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது புதுசு நார்மலாகவே காயில் வந்து பெருசாக இருக்கிறதுனாலேயே வந்து கம்பல்சரி கூலிங் வந்து நல்லாவே வரும். அது இந்த பிராண்டு தான் இவங்க வாங்கியிருந்தாங்க. ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு சப்ளைசர் ஓப்பன் பண்ண போயிட்டேன். இதுவும் புதுசு தான். இது பார்த்திங்கன்னா எவரெஸ்ட்டு ஹெவி டியூட்டி, இது டபுள் பூஸ்ட்ரு. இது வந்து அன்பாக்சிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 5 years வாரண்ட்டி இருக்குது. வாரண்ட்டி கார்டெல்லாம் கொடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்படி தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து இந்த ட்ரில்லிங் போடுறதுக்கு அந்த ஒரு செட்டு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, அதுவும் இருந்துச்சு. வாரண்ட்டி கார்டும் கூடவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் எல்லாமே இன்டோர்லாம் செட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு அது கொஞ்சம் வளைஞ்சிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இன்டோரில் லைட்டாக டஸ்ட் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்தோம், எது வரைக்கும் டஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு. லைட்டாக தான் டஸ்ட் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே துடைச்சிட்டு நல்லா கிளியராக பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹீட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதில் நியூன்றதுனால வந்து நம்மளுக்கு செட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். வெறும் ரிமூவ் ஃபிட்டிங்கும் போது நமக்கு பிரச்சனை இருக்காது. புதுசுன்னும் போது எல்லாமே நம்ம பார்த்து தான் பண்ணணும். கனெக்ஷன் தப்பாக கொடுத்துட்டா கூட தப்பாயிடும். அதெல்லாமே டஸ்ட்டு லைட்டாக இருந்துச்சு. துடைச்சி பார்த்தா பார்த்திங்கன்னா உடனே போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து கிளாத் வச்சு துடைச்சிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாகிடுச்சு. இது லைட் வெயிட் தான். அவுட்டோர் இன்டோர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை செட் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கேயே வச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்துட்டு இன்டோர் ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒயர் கனெக்ஷனும் கொடுத்தாச்சு. இது கூட ரிமோட்டு எல்லாமே செட்டாக இருக்கான்னு பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே ட்ரில் பண்ணியாச்சு. இப்போ வந்து இன்னொரு இடத்துல நம்ம ட்ரில் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு காமிச்சிருந்தேன் பார்த்திங்களா, அந்த சைடு போயிட்டு இன்னொரு பக்கம் வந்து நம்மளுக்கு கீழே வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இவ்வளோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு அவுட்டோர் பார்த்திங்க இல்லையா, அதுதான் செம வெயிட். அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த அவுட்டோர் வச்சுருக்கோம். அதே இடத்துல ஸ்லாப்லேருந்து கொஞ்சம் ஹோல்ஸ் போடுறது, அப்புறம் பைப் லைன் வந்துருச்சு பாருங்கள். இது வழியாக பைப் லைன் கொடுத்து அந்த பக்கமாக எடுத்து
நம்ம பண்ணிட்டோம். ஒர்க் எல்லாமே அவுட்டோர் வந்து செட் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப டைம் ஆகிடுச்சு. கடைசியாக லீக்லாம் செக் பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணியாச்சு. இந்த பாக்ஸும் நாங்களே தான் பண்ணோம். எலக்ட்ரிக் பாக்ஸு அது சப்ளைசர் செட் பண்ணியாச்சு, இன்டோர் செட் பண்ணியாச்சு. எல்லாமே செட் பண்ணிவிட்டு ரிமோட்டில் ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணி காமிச்சாச்சு. அப்புறம் டாட்டா பை பை சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். தேங்க்யூ ஸோ மச்.